Hi everyone, welcome to our channel. Nikki 10th standard maths chapter 1 exercise 1.5 ல 5th sum பார்க்க போறோம். Let a, b, c is a subset of n and a function f from a to b be defined by f of x equal to 2x plus 1 and g from b to c be defined by g of x equal to x square. Find the range of f naught g equal to g naught f. First a to b function கொடுத்திருக்காங்க. அது வந்து எப்படி டிஃபைன் பண்ணியிருக்காங்கன்னா f of x equal to 2x plus 1 எழுதியிருக்காங்க. ஸோ அது எழுதிக்கோங்க. f of x equal to 2x plus 1. நெக்ஸ்ட் b to c be defined by g of x கொடுத்துருக்காங்க. g of x equal to x square. Find the range of f naught g equal to g naught f. இதனோட ஃபர்ஸ்ட் நம்ம f naught g ஃபைன் பண்ணணும். நெக்ஸ்ட் g naught f ஃபைன் பண்ணணும். ஃபர்ஸ்ட் f naught g ஃபைன் பண்ணலாம். இது எப்படி எழுதலாம்? f of g of x எழுதலாம். இப்போ f of x ஓட வேல்யூ என்னது? 2x plus 1 not g of x ஓட வேல்யூ x square. ஸோ இந்த xக்கு பதிலாக செகண்ட் வேல்யூவை அதில் சப்ஸ்டியூட் பண்ணணும். ஸோ x ஸ்கொயர்னு வரும் ப்ளஸ் 1. இது f naught g ஓட வேல்யூ 2x square plus 1. இதை வந்து நம்ம yன்னு கன்சிடர் பண்ணுறோம். இதனோட ரேஞ்ச் எப்படி எழுதுறோம்னா y slash y equal to 2x square plus 1 comma x belongs to n. n is natural number. ஸோ நம்ம இப்படி தான் ரேஞ்ச் எழுதணும். நெக்ஸ்ட்டு g naught f ஃபைன் பண்ணலாம். g of f of x. g of x ஓட வேல்யூ நம்ம ஃபஸ்ட் எழுதுவோம். ஸோ x ஸ்கொயர் நாட் f of x ஓட வேல்யூ 2x plus 1. ஸோ எக்ஸுக்கு பதில் என்ன பண்ணணும்? 2x plus 1 அதில் சப்ஸ்டியூட் பண்ணணும். ஸோ 2x plus 1 the whole square. இப்போ எகெயின் இதை நம்ம ஒய்ன்னு கன்சிடர் பண்ணுறோம். இதனோட ரேஞ்ச் வந்து y slash y equal to 2x plus 1 the whole square comma where x belongs to n. This is the solution.